ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷன்வி ஃபேம். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டுக்கு ரெகுலராக காய்கறிலாம் வாங்குவோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு 2 நாள் ஒரு வாட்டி 3 நாள் ஒரு வாட்டி அந்த மாதிரி வாங்குவோம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும்ன்ட்டு. இப்போ இருக்கிற லாக்டவுன் டைமில் அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. ஸோ நம்ம ஒரு வீக்லி ஒன்ஸ் 10 டே ஒன்ஸ் அப்படி தான் வாங்கிட்டுருக்கோம். ஸோ அது எப்படி வந்து நம்ம கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸ் எல்லாம் வந்து இதில் உங்களுக்கு நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதெல்லாம் தான் இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கிற காய்கறி எல்லாமே அப்படி அப்படியே அந்த கவரில் இருக்குது. எல்லா காய்கறியுமே வந்து நம்ம ஒரே மாதிரி ஸ்டோர் பண்ண முடியாது. ஒவ்வொரு காய்கறியும் நம்ம ஒவ்வொரு மாதிரி ஸ்டோர் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து காலிஃப்ளவர் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ காலிஃப்ளவர் வாங்கும்போது இந்த பின்னாடி இருக்கிற இந்த பார்ட்டை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா முக்கால்வாசி இதில் இருக்கிற பூச்சி, அழுக்கு, புழுலாம் இதில் தான் இருக்கும். ஸோ அதை நம்ம கட் பண்ணிட்டாலே வந்து காலிஃப்ளவர் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால அதுக்குள்ளே இருக்கிற பூச்செல்லாம் நம்ம எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணாலே மோஸ்ட்லி அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 1 வாரம் 10 நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. அதனால் நான் வந்து அதை சின்ன சின்ன ஃப்ளாரட்ஸாக கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ அந்த மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும் இல்லையா, அழுக்கு, அதெல்லாம் கூட கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற பீசஸ்லாம் நான் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வைக்கிறேன். இந்த ஜிப்லாக் கவர் வந்து bio-degradableான ஜிப்லாக் கவர் தான், இது நார்மல் பிளாஸ்டிக் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஜிப்லாக்லாம் வருது. இப்போ இது மாதிரி போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மடக்கி விட்டு லாக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறது போது அதில் ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட் டே வாங்கின மாதிரியே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் வாடிடாது. ஸோ ஒரு 10 டேஸ் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேரட் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ கேரட் வந்து நான் வேறு கடையில் வாங்கினதுனால ஒன்று வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இன்னொன்று வந்து கொஞ்சம் வதங்கின மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. பட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அந்த காய்கறியும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து மேலே இருக்கிற அந்த மேல் பகுதியும் கீழே இருக்கிற அந்த வேர் பகுதியும் ரெண்டுத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். இது ரெண்டுமே கட் பண்ணி வச்சாலே ரொம்ப நாளைக்கு கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இந்த வேர் இருக்க தான் அது வந்து சீக்கிரமாக அழுக ஆரம்பிக்கும் கீழேருந்து. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டு போயிருக்கிற பீஸ், இல்லைனா ஏதாவது கொஞ்சம் அடிபட்டிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த சின்ன கேப்பு, ஒரு வெட்டு இருந்தால் கூட அது சீக்கிரமாக வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் வந்து வாஷ் பண்ணி வச்சா எனக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் அவ்வளோவா வாஷ் பண்ணி வைக்க மாட்டேன். மோஸ்ட்லி இந்த மேலும் கீழேயும் கட் பண்ணி வந்து ஒரு கவரில் போட்டு வச்சிட்டனாலே ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கவரில் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கிளாத் பேக்கில் கூட சுற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த தனித்தனியாக வாங்கியிருக்கேன்ல, கொஞ்சம் வதங்கியிருக்கிற கேரட் ஒரு கவர்லேயும் இதையும் இன்னொரு கவரில் போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட் கட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ பீட்ரூட்டு இந்த மாதிரி எந்த ரூட் வெஜிடபிளாக இருந்தாலுமே நம்ம இதே மெத்தட் தான், கேரட்டுக்கு பண்ண அதே மெத்தட் தான். அதில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற டாப் பார்ட்டும் கீழே இருக்கிற பார்ட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ பீட்ரூட் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால கையிலலாம் பிங்காக ஒட்டும், அந்த ஜூஸ்லாம் வெளியே வரும். அதனால் நான் வந்து கவரில் தான் போட்டு வைக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு பாக்ஸில் கூட ஏர் டைட்டாக போட்டு வச்சுக்கலாம். நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே. பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுறது வந்து நல்லதில்லை தான், பட் வந்து நம்ம எப்படியும் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. எதையாவது ஒன்று வாங்கும்போது பிளாஸ்டிக் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுது. ஸோ அதை வந்து நான் வந்து ரீயூஸ் தான் பண்ணிக்கிறேன். இருக்க அடிஷ்னலாக வாங்காமல் இருக்கிற பிளாஸ்டிக்கே வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்க முடியுமோ திருப்பி அதை ரீயூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதனால் வந்து அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து கிளாத் பேக்கில் வைக்கும் போது அது வந்து பார்த்த உடனே தெரியாது இல்லையா என்ன வச்சுருக்கோன்ட்டு. அதனால் கூட நிறைய டைம் ஃபுட் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி கவரில் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருணக்கிழங்கு கட் பண்ணி வைக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த கருணக்கிழங்கு கட் பண்ணுறது தான் ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். பட் வந்து இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ரீட்டைன் பண்ணணும்னா இந்த ஒரு சின்ன மெத்தட் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி நம்ம அதோட தோலெல்லாம் சீவி கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சிட்டிங்கனாலே அது வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ வாங்கிட்டு வரும்போது பாருங்கள், நம்மளுக்கு ஈஸியாக கட் பண்ண வரும். அதுவும் ஒரு மெயின் அட்வான்டேஜ். இதுவே நாள் படி நீங்கள் கொஞ்சம் லேட்டாக கட் பண்ணிங்கன்னா காஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி தோலை ஃபுல்லாக சீவிடுவேன். எல்லா பக்கமும் இருக்கிற தோல் சீவிட்டு ஒரு கிளிங் ரேப்பில் வந்து ரேப் பண்ணி வச்சுருவேன். கிளிங் ரேப் வந்து நம்ம எல்லோரும் இப்போது ரொம்ப ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அந்த கவரில் வந்து சுற்றி வச்சிடணும். காற்று கொஞ்சம் கூட போகிற மாதிரி இல்லாமல் ஃபுல்லாக டைட்டாக வந்து சுற்றி வச்சிடணும். இப்படி வைக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டே வாங்குற மாதிரியே இருக்கும், 2 வாரம் கழிச்சு எடுத்தாலும்.
அதே மெத்தட் தான் நான் வந்து கோஸ்க்கும் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ கோஸில் வந்து இந்த மேல் தோலெல்லாம் நம்ம எப்போவுமே வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுப்போம்ல, அதே மாதிரி எடுத்துடலாம். காஞ்சி போன மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஃபுல்லாக எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பார்ட் மட்டும் நம்ம வச்சு இதே மாதிரி கிளிங் ரேப்பில் வந்து நம்ம சுற்றி வச்சுக்கலாம். இதுவுமே அதே ஃப்ரெஷ்னஸ் வந்து ரீட்டைன் ஆகும் இந்த கிளிங் ரேப் வந்து. அதுதான் அதோட பெனிஃபிட்டு. இப்போ வந்து தண்ணியில் வாஷ் பண்ணாமல் டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் வைக்கிற வெஜிடபிள்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ சிலதெல்லாம் வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் இப்போ எப்படி பண்ணலான்னு காட்டுறேன். ஸோ இதை நம்ம யூஸ்வலாக இப்போ ஃபாலோ பண்ணுறதா எல்லோரும் ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி காய்கறிலாம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், கோவக்காய், மாங்காய், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற காய்கறி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காய்கறியெல்லாம் உள்ளே போட்டு நல்லா அலசி அதுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் வந்து இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வாஷ் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து காய்கறி வந்து தண்ணியில் போட்டு ஊற வைக்கக்கூடாது. அதனால் வந்து மேக்ஸிமம் ஒரு 10-15 மினிட்ஸ் வச்சுட்டு நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து இந்த மாதிரி உலர்த்தி வச்சிடலாம். நல்ல தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். சான்வி பாப்பா வந்து குறுக்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தா. அதனால தான் வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்து காய வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபேனு கீழே வச்சிட்டிங்கனாலே சீக்கிரமாக ஒரு 1 ஹவரில் நல்லா காஞ்சிரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் கழித்து நல்லா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் காஞ்சிருச்சு, தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் அதே மாதிரி அந்த ஜிப்லாக் கவரில் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு காயும் வெண்டைக்காய் தனியாக, கத்திரிக்காய் தனியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்தே ஜிப்லாக் கவர்ஸ் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. சரி அது பிளாஸ்டிக்கில் இருக்கேன்னா நான் கொஞ்ச நாள் கிளாத் பேக் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் கிளாத் பேக்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம என்ன வச்சுருக்கோன்னு டக்குன்னு பார்த்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் சில டைம் வந்து நான் மறந்து போயெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகிருக்கு அதை கவனிக்காமல். இந்த மாதிரி இருக்கிறதுனால டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால என்ன இருக்குது என்ன இல்லைன்றது நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதனால தான் நான் வந்து சரி அமேசானில் செக் பண்ணும்போது இந்த மாதிரி bio-degradable ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஜிப்லாக் கவர்ஸ் இருந்துச்சு. சரின்னு தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிருக்கேன். இந்த கவர்ஸ் வந்து ரீசைக்கிளபிள் தான். அதனால் வந்து நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, யூஸ் பண்ணலாம். அண்ட் யூஸ் பண்ணும்போதும் நம்ம வந்து அதோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணணும். ரொம்ப ஓவர் ஸ்டஃப் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அந்த ஜிப்பர் மட்டும் லைட்டாக தனியாக வரும். பட் நம்ம திருப்பி ரீஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அதையும். இன்கேஸ் இது அழுக்கானாலும் நம்ம திருப்பி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இதோட லிங்க் கூட வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. ஸோ இப்போ நம்ம எல்லா காய்கறியும் செக்ரிகேட் பண்ணி தனித்தனியாக வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு சீல் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெரிய பெரிய காய்கறியெல்லாம் வந்து ஜிப்லாக்கில் வச்சா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது வந்து நான் கவரில் வைக்கிறேன். இது வந்து நான் நெக்ஸ்ட் டேவே யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் கவரில் வைக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் கொஞ்சம் நாள் வைக்கணும் அப்படின்னா அதே மாதிரி நம்ம பீட்ரூட் கேரட்டுக்கு பண்ண மாதிரியே மேல் பார்ட்டை மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளிங் ரேப்பில் வந்து சீல் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ண போகிறேங்கிறதுனால நான் இதே மாதிரி கவரில் மட்டும் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். மாங்காய் வந்து நீங்கள் நார்மலாகவே ஃப்ரிட்ஜில் வச்சாலே நல்லா தான் இருக்கும். டேரெக்டாகவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதையுமே வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் கிளிங் ரேப்பில் ரேப் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ முருங்கைக்காய் வந்து நம்ம டேரெக்டாக வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணுறது தான் நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இதை ஒரு 3-4 நாள் கழித்து தான் செய்ய போகிறேன். அதனால் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் கிளிங் ரேப்பில் அதையும் சுற்றி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம ஒரு பாக்ஸ் போட்டு தனியாக வச்சா கூட நிறைய இடம் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி வைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ரொம்ப கம்மியான இடம் தான் தேவைப்படும். ஸோ ரொம்ப சின்ன இடத்துலேயே நீங்கள் வந்து நிறைய காய்கறி வந்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளிலாம் வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் நான் வந்து வாஷ் பண்ணுறேன். தக்காளி வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன், வெளியே வைக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பேஸ்கெட்டில் வந்து தக்காளியை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் தான் வைக்கணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. தக்காளியோட அந்த மேல் பக்கம் வந்து கீழே பார்க்குற மாதிரி இருக்கணும். நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பாருங்கள். தக்காளி எடுத்து வைக்கும் போது இதுலேயும் நம்மளுக்கு லைட்டாக நசுங்கி இருக்கும், இல்லை சின்ன கிராக் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருக்க தக்காளியெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு சமையலில் அதுக்கப்புறம் தான் நல்ல தக்காளிலாம் யூஸ் பண்ணுவேன்.
நெக்ஸ்ட் நம்ம இதே மெத்தடில் வந்து லெமனும் இஞ்சியும் நல்லா கழுவி வச்சுக்கலாம். இஞ்சியில் எப்போவுமே மண் நிறையா இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கழுவி ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அப்படியே வச்சா கூட சில டைம் ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா மண் போக அலசி இதை வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதே மெத்தடில் வந்து பச்சை மிளகாவையும் தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுற போகிறேன். இது ஊறுற டைமில் வந்து நம்ம வந்து இந்த புதினா கொத்தமல்லி அந்த மாதிரி கிள்ளி வைக்கிற வேலை இருந்துச்சுன்னா அதெல்லாம் முடித்து எடுத்து வச்சுக்கலாம். புதினா கொத்தமல்லி வச்சு நான் ஒரு சட்னி ரெடி பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அது ஒரு 10 days வரைக்கும் கெட்டு போகாது. அதனால் நான் இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் காட்டல. உங்களுக்கு வேணும்னா நான் அது செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம அதை புதினா கொத்தமல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே இது கொஞ்சம் நேரம் ஊறிடுச்சு. ஒரு 10 minutes இருக்கும். ஸோ இப்போது வந்து நம்ம இந்த காம்பெல்லாம் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த பச்சை மிளகாலாம் வந்து ஒரு பவுலில் போட்டுருக்கலாம். இந்த காம்பு கிள்ளிட்டு வச்சாலே பச்சை மிளகா கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் வந்து இந்த ஃபுல்லாக எல்லா காம்பையும் கிள்ளிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகா காம்பெலாம் கிள்ளிட்டு திருப்பி ஒரு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி ஒரு காட்டன் டவலில் இந்த மாதிரி வந்து உலர்த்தி வச்சிடலாம். இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே கூட நான் வந்து அந்த ஜிப்லாக் கவரில் தான் போட்டு வைக்கிறேன். லெமன், இஞ்சி, பச்சை மிளகாய் எது வச்சாலுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. லெமன் வந்து எனக்கு ரொம்ப நிறைய யூஸ் ஆகும். அதனால நாங்கள் கொஞ்சம் நிறைய ஸ்டாக்அப் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம காசும் வேஸ்ட் ஆகாது. அதே டைம் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய இடம் இருக்கும். நம்ம டேரெக்டாக கொண்டு போய் அந்த காய்கறியெல்லாம் அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி நம்ம செக்ரிகேட் பண்ணி வைக்கிறதுனால இவ்வளோத்தையும் நான் வந்து ஒரே ஒரு வெஜிடபிள் பேஸ்கெட்குள்ளேயே ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும் நிறைய காய்கறி நம்மளால் வைக்க முடியும். அண்ட் வாழைத்தண்டு கூட நான் இதில் இன்க்ளூட் பண்ண மறந்துட்டேன். ஆக்சுவலி வாழைத்தண்டும் நீங்கள் இதே மெத்தடில் வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அதோட மேல் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த இதை மட்டும் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற அந்த தண்டு மட்டும் நான் வந்து கிளிங் ராப்பில் சுற்றி வச்சுருக்கேன். இதுவுமே ஒரு 10 நாள் வரைக்கும் கெட்டே போகாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் நான் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கிறதுனால ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த ஒரு வாரத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் இதை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாரத்துக்கு மேலேனா நான் இன்னொரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு என் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.